ஏண்டி மாமியார்ன்ற மரியாதை இல்லாம என் அம்மாவை புரியாத பஸ்ல திட்டினே இருக்கேன் தினம். வேண்டாப்பா விடுப்பா. நீ சும்மா இரு. கேட்டா கேட்க வேணான்ற, கேட்கலாம் ஏன் இதெல்லாம் கேட்க மாட்டியான்ற. கேட்டுட்டு இருக்கல நானே. நீ சொல்றி என்னடி திட்டின்னு இருந்த? ನಿಮ್ದ those was telling me at tabush crack வைக்கு நிம்பும்ல மொஹினோசுக்கு. இதுக்கு அர்த்தம் என்னடி? இது மந்திரங்க. அது கட்ட என் மாமியார் 150 வருஷம் உயிரோடு இருக்கணும். அடுத்த ஜென்மத்துல எனக்கு மாமியாரா வரணும்னு வேண்டிக்கிட்டுங்க. நம்பாதப்பா. பாத்தியாமா, நீ நல்லா இருக்கணும் தாமா அவ வேண்டிட்டு இருந்திருக்கா. அத போய் தப்பா நினைச்சிட்டியே. போய் வேலையை போடுமா. ஏண்டி கண்ணு செல்லும், இந்த மாதிரி வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும்னு எதிராக மந்திரம் இருக்காடி. எழுதிக்கிட்டே இருக்காங்க. எழுதுறாங்களா?